ஃபேக்ட்ஸ் அபவுட் புலிகுட்டா. நம்ம தமிழ்நாட்டில் ஆரிஜினான அலங்கு வகை டாகை சேர்ந்து தான் இந்த புலிகுட்டா. இந்த புலிகுட்டா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஃபேமஸ் தான். பட் ஆனால் ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆனது அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த் இந்தியாவில் தான் ரொம்பவே ஃபேமஸ். அதுவும் மெயினாக பஞ்சாப், பாகிஸ்தான் இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ். நீங்கள் வந்து ரொம்பவே ஒரு பியூரான லைனேஜ், ரொம்ப மாசான லைனேஜ்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி தான் வாங்கணும். ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் சூப்பரான லைனேஜ்லாம் வச்சுருக்காங்க. அதனால நம்ம தமிழ்நாட்டிலையும் வாங்கலாம். இந்த டாகை ஹண்டிங்க்கோ கார்டிங்க்கோ யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டில் தோட்ட காவலாக இருந்தாலும் சரி, வீட்டு காவலாக இருந்தாலும் சரி, நம்பி நம்ம வந்து இந்த டாகை வாங்கலாம். இந்த டாக் வச்சிருந்தோம்னா நம்ம தெரு பக்கம் எவனுமே வரமாட்டான். அதுலயும் நம்ம பிளாக் கலர்ல ரொம்ப டெரரான கலர்ல வச்சிருந்தோம்னா அவ்வளவுதான், நம்ம தான் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்ட நாயகன்னே சொல்லலாம். இவ்வளவு பெரிய டாக் குழந்தைங்க கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைங்க கிட்ட ரொம்பவே நல்லா பாசமா பழகும். அதனால நம்ம குழந்தைங்களை நம்பி வளர்க்கலாம். இது கூட இந்த டாக் பத்தி நீங்க இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி நம்ம புலிகுட்டா பத்தி போட்டுருக்கோம், செக் பண்ணி பாருங்க.